ஆரி மீடியா நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் வந்து ஊரில் பண்ண சிக்கன் தந்தூரி தான் பார்க்க போகிறோம். ஸோ மார்னிங்கே போயிட்டு உயிர்கோழி வாங்கிட்டு வந்து அதை தான் கட்டி வச்சு இப்போ உரிச்சிட்டு இருக்காங்க. அதில் இருக்க இன்டர்னல் பார்ட்டெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு மற்ற பீஸ் எல்லாமே ஒரு பெரிய பிளேட்டில் போட்டு வச்சுருக்கோம். இதிலேருந்து இப்போ வந்து எலும்பெல்லாம் தனியாக எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த எலும்பை எடுத்து க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நாளைக்கு வந்து பரோட்டா பண்ணலான்னு இருக்கும். ஸோ அந்த பரோட்டாக்கு வந்து சைட் டிஷ்ஷாக சிக்கன் குழம்பு வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். அதுக்காக தான் இந்த எலும்பெல்லாம் எடுத்து தனியாக வச்சுட்டு இருக்காங்க. மற்றபடி இருக்க இந்த பிரெஸ்ட் பீஸு, லெக் பீஸு இதெல்லாமே வந்து அழகாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து இதை கழுவிட்டு இதுக்கப்புறம் தான் இதில் மசாலா போடணும். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த எலும்பெல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்ருக்காங்க. ஏன்னா இப்போவே எடுத்துட்டோன்னா அப்புறமா செப்பரேட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்ல வாஷ் பண்ணுறதுக்கு அப்படின்றதுனால. ஸோ அதனால தான் இப்போ வேகமாக கட் பண்ணிகிட்ருக்காங்க. இன்றைக்கி மார்னிங் 10:30 ஆகுது. ஈவினிங் 4 o'clock பண்ணுறதுக்காக தான் இப்போ இதை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இனிமேல் கோயிலுக்கு போயிட்டு வரணும். கோயிலில் வந்து கிடா வெட்டுவாங்க. அது முடிச்சுட்டு வந்த உடனே வீட்டில் வந்து சாப்பிட்டு அதுக்கப்புறமா ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்காக இந்த தந்தூரி பண்ணுறதுக்காக தான் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ வந்து இதில் இருக்க முடியெல்லாம் எடுத்துகிட்ருக்காங்க. அங்கங்கே இருக்கும்ல அதெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ வந்து வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி இதில் வந்து நல்லா கொஞ்சம் கோடு போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. இந்த கோடு எதுக்காக அப்படின்னா இதுக்குள்ளே வந்து நல்லா மசாலா இறங்கும். அப்போ தான் அதுக்கப்புறமா வந்து இது வந்து வேகிறதுக்கும் வந்து ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி கோடு போடும்போது. ஸோ அதனால் இதில் எங்கெங்கெல்லாம் கோடு போட முடியுமோ அங்கங்கெல்லாம் கோடு போட்டுட்ருக்காங்க. தெரியுதா? அந்த லெக் பீஸில் எவ்வளோ அழகாக கோடு போடுறாங்க பாருங்களேன். ஸோ இந்த மாதிரி எல்லா பீஸ்லேயும் கோடு போட்டதுக்கப்புறமா இதை கொஞ்சம் நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறமா இப்போ வந்து மசாலா போடுறதுக்காக தயிர் போட்டுட்ருக்காங்க. ஸோ இன்னும் இந்த பீஸில் எங்கேயாவது கோடு போட முடியுமா அப்படின்ட்டு எடுத்து பார்த்துட்ருக்காங்க. இதில் வந்து ஒரு பேக்கெட் தயிர் போட்டிருக்கோம். அது இல்லாமல் வந்து ஒரு 4-5 பேக்கெட் வந்து ஊரில் கிடைக்கிற சிக்கன் மசாலா ஒன்று இருக்குது. ஸோ அதை போட போகிறோம். அதுக்கப்புறமா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, முட்டை 2, அதுக்கப்புறமா வந்து உப்பு வேணும்னா உப்பு போடலாம். அதுக்கப்புறம் வந்து இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். ஸோ இதில் ஈவனாக ஃபுல்லாக எல்லாமே தெரியுதா எத்தனை பேக்கெட் மசாலா கொட்டுறாங்க அப்படின்ட்டு. இந்த 2 முட்டை வந்து பைண்டிங் ஏஜென்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மசாலா வந்து ஃபுல்லாக எல்லாத்துலேயுமே வந்து ஒட்டுறதுக்காக இது பண்ணுறது. அப்புறமா வந்து இந்த கார்ன்ஃப்ளவரும் கொட்டுவோம். இந்த கார்ன்ஃப்ளவரும் எதுக்காகனா அது எல்லா இடத்துலையும் மசாலா வந்து படணும்ல, அதனால வந்து அப்படியே நம்ம சுடும்போது கீழே விழக்கூடாது அப்படிங்கிறதுனால இதில் எல்லாத்துலேயும் வந்து இந்த கார்ன்ஃப்ளவர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். எப்படி மிக்ஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? ஸோ இதில் ஒரு வேகம் தெரியுதா, ஒரு ஆர்வம் தெரியுதா? இது எதுக்காகனா அந்த சிக்கன் தந்தூரி சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இதில் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து இந்த பிளேட்டில் இருக்க எல்லாத்தையும் வந்து நல்லா ஃபுல்லாக ஈவனாக எல்லா இடத்துலையும் ஈவனாக மசாலா படுற மாதிரி ஃபுல்லாக எல்லாத்தையும் வச்சு நல்லா விரசணும். தெரியுதா? இது பார்க்குறதுக்கே டெம்டிங்காக அப்படி நான் வந்து ஒரு ஸ்பைஸ் லவர். ஸோ இதை பார்த்தோன்னே எனக்கு சாப்பிடணும் அப்படின்னு தோணுது. என்னோடய பசியெல்லாம் இன்னும் எவ்வளோ அதிகமாகுது தெரியுமா? இப்போ வந்து இது மசாலா போட்டாச்சு. இதை கொண்டு போயிட்டு வீட்டில் வச்சுட்டு ஈவினிங் வந்து நம்ம சிக்கன் தந்தூரி பார்க்கலாம் எப்படி போடுறோம் அப்படின்ட்டு. ஸோ ஸ்டே டியூன். ஸோ இப்போ ஈவினிங் அடுப்பு இதுதான் எங்கள் அடுப்பு. ஸோ இது தோட்டத்தில் வச்சுருக்கோம். இதில் வந்து சுள்ளி எல்லாம் போட்டு நல்லா வந்து நெருப்பு மூட்டிகிட்ருக்கோம். இந்த நெருப்பு தணலாக மாறினதுக்கப்புறமா இதில் சிக்கன் தந்தூரி போடலாம். இது வந்து நம்ம காலையில் போட்டு வச்ச மசாலா. ஸோ இதை காமிக்கிறதுக்காக தான் நான் கொண்டு வந்தேன். அதுக்கப்புறமா அடுப்பில் வந்து க்ரில் வச்சு இந்த க்ரில்லில் வந்து எல்லாத்தையும் அதில் அரேஞ்ச் பண்ணி சுட்டுட்ருக்காங்க. எங்கள் வீட்டில் தந்தூரி ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. தெரியுதா? அந்த ராட்லேயே வந்து நல்லா போட்டு வச்சுருக்காங்க. ஸோ இதை சுற்றி வைக்கும்போது இது நல்லா ஊறும். இதை பார்க்குறதுக்கே அப்படியே இது ஆக்சுவலி ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து அடுத்த செட்டு. ஸோ அதை எடுத்துகிட்டு இதை வச்சுருக்கோம். இது வந்து நாங்கள் சாப்பிட்றதுக்காக ஆல்ரெடி ஒரு செட்டு சாப்பிட்டுட்ருக்கோம். இது அடுத்த செட்டு. ஸோ இது நல்லா வேகணும். எனக்கு அப்படியே இதை பார்த்த உடனே இப்போ சாப்பிட்டே தீரணும் அப்படின்னு இருக்குது. இது வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து இப்போ எதுக்கு குத்திகிட்ருக்கோம் அப்படின்னா கத்தி வச்சு. ஸோ அப்போ தான் வந்து ஹீட் வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். வெந்துருச்சா வேகலையான்னு தெரியும். அப்படி இல்லைனா வந்து ஈவனாக வேகும். அதனால தான் வந்து இதை வச்சு குத்தி பார்க்கும்போது நமக்கு தெரியும். ஸோ ஹீட் வந்து இந்த குத்துறதுனால ஈவனாக எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால சிக்கன் ஒரே மாதிரி வேகும். ப்ளஸ் சாஃப்டாக இருக்கும், டெண்டராக இருக்கும். அதனால தான் எல்லா இடத்துலையும் குத்துறது. இதில் தெரியுதா அந்த சிக்கனில் வந்து உள்ளேருந்து அப்படியே கொழுப்பு ஊஸ் அவுட் ஆகி வெளியே வர்றது பாருங்களேன். அப்படியே இதை பார்த்த உடனே எனக்கு இதை எடுத்து அப்படியே சாப்பிட்டு முடிச்சிடணும் அப்படின்ட்டு ஒரு ஃபீலிங்காக இருக்குது. அப்படியே என்னை டெம்ட் ஆக்குது. என்னோடய பசியெல்லாம் இன்னும் அப்படியே 100 மடங்காக பன்மடங்கு அதிகரிச்சிருச்சு. இது வந்து இன்னொரு சைடு அந்த ராடில் வச்சு இது பண்ணிகிட்ருக்கோம் பாருங்களேன். அப்படியே அம்மா அப்படி இருக்கு. எனக்கு கண்ட்ரோல் பண்ண முடியல என்னோடய வாயையும் என்னோடய நாக்கையும். பாருங்கள், லுக்ஸ் அமேசிங். இப்போ வந்து இது ரெடி ஆனதுக்கப்புறமா இது சாப்பிடும்போது அப்படியே மனசு எப்படி இருக்கும் தெரியுமா? ஒரே அப்படியே சில் அவுட் ஆகும். ஸோ அப்படி ஒரு ஃபீலிங் இருக்குது பாருங்கள். அது எல்லாருக்கும் கண்டிப்பாக கிடைக்கணும்.
அதுக்கப்புறமா வந்து இந்த ராடில் வந்து நாங்கள் அந்த ஈரல் இருந்ததில் அதை குத்தி வச்சு அதையும் வாட்டிகிட்ருக்கோம். ஸோ இதுவும் சாப்பிடலாம், இட்ஸ் குட் ஃபார் ஹெல்த்து. சிலர் சொல்லுவாங்க கோழியோடது சாப்பிடக்கூடாது, நாட்டு கோழியோடது தான் சாப்பிடணும், மட்டனோட தான் சாப்பிடணும். பட் அப்படி இல்லை, ஈரல்னால் எல்லாமே ஈரல் தாங்க. ஸோ எல்லாமே சாப்பிடணும், எதையுமே நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஸோ அதுவும் நம்ம ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப குட்டானது. தெரியுதா, எங்கள் பசங்க வந்து இலையில எல்லாத்தையும் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி வச்சு சாப்பிட்றாங்க. அதுக்கு சைட் டிஷ்ஷாக லெமன், ஆனியன், அப்புறமா கெச்சப்பு, அப்புறம் நாங்கள் வீட்லேயே பண்ண மயோனீஸ் எல்லாமே வச்சு சாப்பிட்றோம். இது பாருங்கள், நாங்கள் சாப்பிட்டு பாதியில் எங்களோட இலையை பார்த்தீங்கன்னா ஒரு போர்க்களம் நடந்த மாதிரி இருக்குது. எத்தனை பேர் ரவுண்டு கட்டி வச்சு சாப்பிட்ருந்தா இது எப்படி இப்படி இருக்குன்னு பாருங்களேன். அண்ட் இந்த பொண்ணு பாருங்கள், இந்த பொண்ணு தான் அப்படியே சிக்கன் சாப்பிட்றதுக்குன்னே பிறந்தவ மாதிரி இருக்கா. இந்த போஸை பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் வந்து நாங்கள் தந்தூரி போட்டிருக்கோம். இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்குறதற்கு ஆரி மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.